Hi everyone, welcome back. நாம இப்போ SSC CGL கான general awareness session தான் பார்க்க போறோம். Let's see the first one. In August 2022, the Ministry of Chemicals and Fertilizers decided to implement the One Nation, One Fertilizer initiative by introducing a single brand for fertilizer and logo under which scheme. ஓகேவா? So Ministry of Chemical and Fertilizer வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்தியால வந்து ஃபர்டிலைசருக்கு ஒரு சிங்கிள் பிராண்ட் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒன் நேஷன் ஒன் ஃபர்டிலைசர் அப்படின்றத வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ அந்த சிங்கிள் பிராண்டுடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அண்டர் பாரத் அப்படின்ற இந்த நேம்க்கு கீழே தான் இதுக்கப்புறமா இந்தியாவில் வந்து ஃபர்டிலைசிங் கம்பெனி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஃபர்டிலைசரை வந்து சேல் பண்ணணும். ஸோ இது வந்து அண்டர் எந்த ஸ்கீமுக்கு கீழே வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அண்டர் எந்த ஸ்கீமுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க, சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா பிரதான மந்திரி பிஜேபி. ஓகேவா? ஸோ அந்த பிஜேபி அப்படின்றதுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன, பாரதிய ஜன்வான் பரியோஜனா அப்படிங்கிறது தான் வந்து அதனுடைய ஃபுல் ஃபார்ம்ஸ். ஆப்ஷன் 4 அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அண்டர் பிரதான மந்திரி பாரதிய ஜன் உர்வாக் பரியோஜனாக்கு கீழே தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒன் நேஷன் ஒன் ஃபர்டிலைசர் அப்படின்றத வந்து கொண்டு வந்து, ஸோ இதுக்கப்புறமா அண்டர் பாரத் அப்படின்ற அந்த நேம்க்கு கீழே தான் இந்தியாவில் ஃபர்டிலைசர் அப்படின்றத வந்து சேல் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஒன், which one of the following is also called the power plants of cells? ஓகேவா? ஸோ செல்ஸ் உடைய பவர் பிளான்ஸ் அப்படின்னு சொல்லி எதை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு, ஆப்ஷன் 1 கோல்கி பாடி, ஆப்ஷன் 2 மைட்டோகாண்ட்ரியன், ஆப்ஷன் 3 ரைபோசோம் அண்ட் ஆப்ஷன் 4 லைசோசோம். ஓகேவா? ஸோ இந்த லைசோசோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டைஜஸ்டிவ் என்சைம் அப்படின்றது வந்து இதுல இருக்கும். ஸோ மெயினா இதனுடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செல்ஸ் உடைய அந்த டைஜஸ்டிவ்காக வந்து யூஸ் ஆகிறது. ஓகேவா? அண்ட் ரைபோசோம் அப்படிங்கறத வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா புரோட்டீன்கான சிந்தசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து ரைபோசோம். அண்ட் இந்த கோல்கி பாடி அப்படிங்கிறது வந்து செல்ஸ்ல இருக்கிற பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து புரோட்டீனை வந்து சென்ட் பண்றது தான் இந்த கோல்கி பாடி செய்யற வேலை. ஸோ செல்ஸுடைய பவர் பிளான்ஸா எதை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியன் தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அண்ட் இந்த மைட்டோகாண்ட்ரியன் அப்படின்றது வந்து எங்க இருக்கும் அப்படின்னா சைட்டோபிளாசம்ல தான் வந்து இந்த மைட்டோகாண்ட்ரியன் அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் இட் இஸ் a double layered membrane அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராட் தான் வந்து இதனுடைய ஸ்ட்ரக்சரா இருக்கும். ஓகேவா? ஸோ மெயினா இதை தான் வந்து செல்ஸுடைய பவர் பிளான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னா ஏடிபிஸ் இருக்கு இல்லையா, ஓகேவா? ஸோ அதை வந்து செல்ஸுக்கு வந்து ஜென்ரேட் பண்றதே வந்து மைட்டோகாண்ட்ரியன் தான். ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து மைட்டோகாண்ட்ரியன் என்னன்னு சொல்லுவாங்க, செல்ஸ் உடைய பவர் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அண்ட் இந்த மைட்டோகாண்ட்ரியம் அப்படிங்கிறது வந்து எதுல இருக்கும் அப்படின்னா சைட்டோபிளாசம்ல தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், which of the following statement is incorrect? ஓகேவா? ஸோ கொடுத்துருக்கிற given optionsல எது வந்து incorrect அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னது, Arabic was the language of administration under the Delhi Sultans. Second one, coins minted in Delhi were called Delhiwal. Third one வந்து குதுப் al-Din Aibak ruled over Delhi from 1206 to 1210. Delhi first become the capital of the kingdom under the Tomara Rajputs. ஓகேவா? ஸோ மெயினா கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து யாரை பத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெல்லி சுல்தான்ஸ் இருக்காங்க இல்லையா, ஓகேவா? ஸோ அவங்கள பத்தி தான் இருக்கு. அண்ட் இந்த டெல்லி சுல்தான்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டைனசிட்டிஸ்ல வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லேவ் டைனசிட்டி சொல்லலாம். ஸோ ஸ்லேவ் டைனசிட்டிக்கு அப்புறமா வந்தது வந்து கில்ஜி டைனசிட்டி. ஓகேவா? ஸோ கில்ஜிக்கு அப்புறமா துக்லக். ஓகேவா? அண்ட் அதுக்கப்புறமா சயத். ஓகே, ஸோ இந்த மாதிரி டோட்டலா 5 டைனசிட்டிஸ் அப்படின்றது வந்து அண்டர் இந்த டெல்லி சுல்தான்ஸ்க்கு கீழே வரும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லேவ் டைனசிட்டி. ஓகேவா? ஸோ இந்த ஸ்லேவ் டைனசிட்டி உடைய ஃபவுண்டரா வந்து யாரை கன்சிடர் பண்ணுவோம், குதுப்தீன் ஐபக் அப்படின்ற பர்சனை தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அண்ட் குதுப்தீன் ஐபக் தான் வந்து ஸ்லேவ் டைனசிட்டியுடைய ஃபர்ஸ்ட் ரூலர். ஓகேவா? அண்ட் இவர் தான் வந்து குதுப்பினார் இருக்கு இல்லையா, ஓகேவா? ஸோ இந்த குதுப்பினார் அப்படிங்கிறத வந்து பில் பண்றதுக்கு ஸ்டார்ட்
பண்ண பர்சன் அண்ட் இவருடைய பீரியட் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1206ல இருந்து 1210 வரைக்கும் வந்து இந்த பர்சன் வந்து ஆட்சியில இருந்தார். ஓகேவா? அண்ட் இந்த ஸ்லேவ் டைனசிட்டில வந்து இம்பார்ட்டன்டான பீப்புள்ஸ் இல்ல இம்பார்ட்டன்டான ரூலர்ஸ் அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டோட்டலா 3 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா குதுப்தின் ஐபக் அப்படின்ற பர்சன் அண்ட் செகண்ட் ஒன் வந்து எல்துமிஸ். ஓகேவா? அண்ட் தேர்ட் ஒன் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராசியா சுல்தானா. ஓகேவா? சோ இவர் வந்து இந்த பர்சன் வந்து இல்துமிஸுடைய டாட்டர் அண்ட் அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் முஸ்லிம் உமன் ரூலர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா டெல்லியை சேர்ந்த ராசியா சுல்தானா தான் வந்து ஃபர்ஸ்ட் முஸ்லிம் உமன் ரூலராகவும் வந்து இருந்திருக்காங்க. ஓகேவா? சோ இந்த 3 பர்சன்ஸ் தான் ஸ்லேவ் டைனசிட்டில வந்து இம்பார்ட்டன்டான பர்சன்ஸ். சோ 1211ல இருந்து 36 வரைக்கும் வந்து எல்துமிஸ் இருந்தாரு அண்ட் எல்துமிஸ் தான் வந்து குதுப்பினார் இருக்கு இல்லையா? ஓகேவா? சோ குதுப்பினாரை வந்து கம்ப்ளீட் பண்ணது. அண்ட் இந்த குதுப்பினார் அப்படின்றத வந்து யாருடைய நினைவா பில் பண்ணாங்க அப்படின்னா ஃபேமஸ் சூஃபி சைன்டான பக்தியார் அப்படின்ற பர்சன் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய நினைவா தான் இந்த குதுப்பினார் அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ணது குதுப்தின் ஐபக் அண்ட் எண்ட் பண்ணது எல்துமிஸ் அண்ட் ராசியா சுல்தான் அப்படின்ற பர்சன் ஃபர்ஸ்ட் முஸ்லிம் உமன் ரூலரா வந்து இருந்திருக்காங்க. சோ இந்த 3 பர்சன்ஸ் வந்து டெல்லி சுல்தானேட்ல அதாவது ஸ்லேவ் டைனசிட்டில இம்பார்ட்டன்ட் ஆன பர்சன்ஸ். ஓகேவா? சோ இவருடைய பீரியட் வந்து கரெக்டா தானே கொடுத்திருக்காங்க. 1206ல இருந்து 1210 வரைக்கும் வந்து குதுப்தின் ஐபக் வந்து ரூல் ஓவர் பண்ணிருக்காரு. அண்ட் காயின்ஸ் மின்டட் இன் டெல்லியில மின்ட் பண்ண காயின்ஸ் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா டெல்லிவாலான்னு தான் சொல்லுவாங்க. சோ ஆப்ஷன் 2 அப்படின்றதுமே கரெக்ட். அண்ட் டெல்லி ஃபர்ஸ்ட் பிகம் தி கேபிட்டல் ஆஃப் கிங்டம் அண்டர் யாருக்கு கீழே அப்படின்னா தொமாரா ராஜ்பக்ஸ்க்கு கீழெல்லாம் வந்து டெல்லி வந்து ஃபர்ஸ்டா கேபிட்டல் ஆஃப் கிங்டமா வந்து வந்தது. ஓகேவா? சோ ஆப்ஷன் 4ம் கரெக்ட். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? which of the following is incorrect அப்படின்னு சொல்லி தானே கேட்டிருக்காங்க. அரபிக் was the language of administration under the Delhi Sultans. டெல்லி சுல்தான்ஸ்க்கு கீழே என்ன லாங்குவேஜ் இருந்தது அப்படின்னா அரபிக் கிடையாது, பெர்ஷியன் தான் இருந்தது. சோ ஆப்ஷன் 1 அப்படிங்கிறது தான் வந்து தப்பா இருக்கு. ஓகேவா? சோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? which of the following is incorrect அப்படின்னு சொல்லி தானே கேட்டிருக்காங்க. சோ நமக்கான ஆன்சர் என்னது? ஆப்ஷன் 1. சோ என்ன லாங்குவேஜ் வந்து டெல்லி சுல்தான்ஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கீழே இருந்தது அப்படின்னா பெர்ஷியன் லாங்குவேஜ் தான் இருந்தது. நெக்ஸ்ட் ஒன். Recently, India successfully test-fired its indigenously developed nuclear-capable Prithvi-2 missile. The trial of the surface-to-surface missile, which was strike range of dash kilometer. Okay, so India வந்து என்ன பண்ணிருக்காங்க? ரீசெண்டா Prithvi-2 அப்படின்ற surface-to-surface missile வந்து ஒடிசால இருக்கிற சண்டிப்பூர் கோஸ்ட்ல வந்து ரீசெண்டா டெஸ்ட் பண்ணிருக்காங்க. And Prithvi-2 missile is எந்த ஆர்கனைசேஷன் டெவலப் பண்ணது? DRDO டெவலப் பண்ணது. அண்ட் அதுக்கான ஸ்ட்ரைக் ரேஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 600 கிலோமீட்டர், ஆப்ஷன் 2 550 கிலோமீட்டர், ஆப்ஷன் 3 350 கிலோமீட்டர் அண்ட் ஆப்ஷன் 4 900 கிலோமீட்டர். கரெக்டான ஆன்சர் வந்து 350 கிலோமீட்டர் அப்படின்றது. ஓகேவா? ஸோ Prithvi-2 it is developed by DRDO and it is a surface to surface missile and அதனுடைய ரேஞ்ச் என்ன? 350 கிலோமீட்டர். ஆப்ஷன் 3 வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். A duopoly is a type of oligopoly wherein dash firms have dominate or exclusive control over a market. ஓகேவா? ஸோ இப்போ இந்த டியோ மோனோ ஓகேவா? ஸோ இதெல்லாம் எதை சொல்லுவோம்? மோனோ அப்படிங்கிறது வந்து ஒரு திங்கை குறிக்கிறது அண்ட் டியோ அப்படின்னா 2 திங்ஸை சொல்றதுதானே சொல்லுவோம். ஸோ இந்த டியோபாலி அப்படிங்கிறதுமே வந்து எத்தனை ஃபர்ம்ஸை கம்பேர் பண்றது அப்படின்னா ஆப்வியஸா 2 ஃபர்ம்ஸை வந்து கம்பேர் பண்றது தான். ஸோ இந்த டியோபாலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2 காம்படிட்டிவ் பிசினஸ். ஓகேவா? சோ அவங்க வந்து மெஜாரிட்டி மார்க்கெட்ல வந்து மெஜாரிட்டி ஆஃப் தி அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல. ஓகேவா? ஸோ ஒரு 2 கம்பெனி வந்து அவங்களுடைய அந்த ப்ராடக்ட்ஸ்ல அவங்களுடைய சர்வீசஸ் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ அந்த ஃபீல்ட்ல மெஜாரிட்டி ஆஃப் தி மார்க்கெட்டை வந்து டாமினேட் பண்றதை தான் டியோபோலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ wherein 2 firms, ஓகேவா? So 2 firms have dominate or exclusive control over a market. எக்ஸாம்பிளுக்கு வந்து மாஸ்டர் கார்டு அண்ட் விசா இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ இந்த மாஸ்டர் கார்டு அண்ட் விசா அப்படின்றத வேர்ல்ட் ஃபுல்லாவே வந்து டெபிட் கார்டு அண்ட் கிரெடிட் கார்டுல வந்து நம்ம யூஸ் பண்றோமா? ஓகேவா? ஸோ இந்த 2 ஃபர்ம்ஸுமே வந்து சேம் சர்வீசஸ் தான் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ ஒரு 2 காம்படிட்டிவ் கம்பெனிஸ் இருக்காங்க இல்லையா? ஓகேவா? ஸோ அவங்க வந்து
அவங்களுடைய அந்த ப்ராடக்ட் அண்ட் அந்த சர்வீசஸ் இருக்கு இல்லையா ஓகேவா சோ அத வந்து மெஜாரிட்டி ஆஃப் தி மார்க்கெட்ல வந்து டாமினேட் பண்றதுதான் என்னன்னு சொல்லுவாங்க ஜியோபாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அண்ட் ஒலிகோபாலி அப்படிங்கிறது வந்து மோர் தென் 2 கம்பெனிஸ் வந்து மெஜாரிட்டி ஆஃப் தி மார்க்கெட்டை வந்து டாமினேட் பண்றதா ஒலிகோபாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஓகேவா ஆப்ஷன் 1 அப்படின்றதுதான் கரெக்டான ஆன்சர் நெக்ஸ்ட் ஒன் Which of the following articles of the Constitution of India directs the state to promote international peace and security? Okay, va? So, in நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல எந்த ஆர்டிகல் வந்து ப்ரமோட் இன்டர்நேஷனல் பீஸ் அண்ட் செக்யூரிட்டியை வந்து ப்ரமோட் பண்றது இல்ல அதுக்கு ரிலேட்டடான ஆர்டிகல் இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஓகேவா ஸோ நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல பார்ட் 4 இருக்கா இந்த பார்ட் 4 அப்படின்றது வந்து எதை சொல்றது டைரக்ட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியா ஓகேவா சோ இதுல அண்டர் எவ்வளோல இருந்து எந்த ஆர்டிகல்ல இருந்து எந்த ஆர்டிகல் வரைக்கும் இருக்கு ஆர்டிகல் 36ல இருந்து ஆர்டிகல் 51 வரைக்கும் இருக்கிறத இந்த டைரக்ட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசிக்கு கீழே வரும் ஓகேவா அண்ட் கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா 36ல இருந்து 51 ரேஞ்சில தான் இருக்கு சோ ஒவ்வொரு ஆர்டிகல்ஸும் எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சோ ஆர்டிகல் 48 அப்படிங்கிறது இருக்கா ஓகே ஆர்டிகல் 48 அப்படிங்கிறது வந்து ஆர்கனைசேஷன் ரிலேட்டட் டு அக்ரி அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஓகேவா சோ 48 வந்து எதுக்கு ரிலேட்டட் ஆனது அக்ரிகல்ச்சர் அண்ட் அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஹார்டிகல்ச்சர் இருக்கு இல்லையா ஓகேவா சோ அதுக்கு ரிலேட்டடான ஆர்டிகல் சோ இதுக்கு வந்து செப்பரேட் ஆர்கனைசேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது அண்ட் ஆர்டிகல் 40 அப்படிங்கிறது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்கு இல்லையா ஓகேவா சோ அதை வந்து மென்ஷன் பண்ற ஆர்டிகல் அண்ட் ஆர்டிகல் 50 அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செப்பரேஷன் ஆஃப் ஜுடிஷியரி ஃப்ரம் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஓகேவா சோ எக்ஸிக்யூட்டிவ்ஸ்ல இருந்து ஜுடிஷியரியோடைய செப்பரேஷனை மென்ஷன் பண்றதுதான் ஆர்டிகல் 50 சோ இன்டர்நேஷனல் பீஸ் அண்ட் செக்யூரிட்டியை வந்து எந்த ஆர்டிகல்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க ஆர்டிகல் 51ல மென்ஷன் பண்ணிருக்காங்க அண்ட் இது அண்டர் எதுக்கு கீழே வரும் பார்ட் 4 டைரக்ட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசிக்கு கீழே வரும் ஓகேவா சோ ஆர்டிகல் 50 அப்படிங்கிறது வந்து இட் இஸ் a separation of judiciary from executives அப்படிங்கிறது next one which company recently partnered with Indian Railways to boost its delivery service in India by transporting packages in more than 110 intercity routes okay so recent Indian Railways oda எந்த ஆர்கனைசேஷன் வந்து டை அப் பண்ணிருக்காங்க எதுக்காகவா to boost its delivery service in India by transporting the packages in more than 110 intercity routes okay இப்போ வந்து Amazon ஆ இருக்கட்டும் Flipkart Myntra Meesho இந்த மாதிரி நிறைய ஆன்லைன் ஆப்ஸ்ல இருந்து என்ன பண்றோம் பர்ச்சேஸ் பண்றோம் இல்லையா ஓகேவா சோ அதுக்கான அந்த டெலிவரி சிஸ்டம் இருக்கு இல்லையா அந்த டெலிவரி சிஸ்டமை வந்து பூஸ்ட் பண்றதுக்காக ரீசெண்டா இந்தியன் ரயில்வேஸோட டை அப் பண்ணது எந்த கம்பெனி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 Flipkart ஆப்ஷன் 2 Reliance Digital ஆப்ஷன் 3 Snapdeal அண்ட் ஆப்ஷன் 4 அமேசான் இந்தியா சோ ரீசெண்டா அமேசான் இந்தியா தான் என்ன பண்ணிருக்காங்க இந்தியன் ரயில்வேஸோட வந்து டை அப் பண்ணிருக்காங்க மெயினா எதுக்காக அவங்களுடைய டெலிவரி சிஸ்டம் டெலிவரி சர்வீசஸ் இருக்கு இல்லையா அதை வந்து பூஸ்ட் பண்றதுக்காக ஏன்னா இந்தியால வந்து நிறைய சிட்டிஸ் வந்து ட்ரெயின் ரூட் மூலியமா கனெக்டட் ஆயிருக்கு ஓகேவா சோ எல்லா சிட்டிஸ்லயுமே அவங்களுடைய சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ரீசெண்டா இந்த டை அப் பண்ணிருக்காங்க அண்ட் ரயில்வே மினிஸ்ட்ரியா யார் ஆக்ட் பண்றாங்க Ashwini Vaishnav. Next one. Which of the following organs is responsible for the hand-eye coordination and the movement in the human body? Okay va? So நம்மளுடைய organsல எந்த organ வந்து hand eye coordination and movements in human body human bodyல நடக்கிற அந்த movements வந்து அதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கிறது எந்த ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஓகேவா சோ இப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உடனே நம்ம வந்து ரியாக்ட் பண்றோம் இல்லையா ஓகேவா சோ இப்போ வந்து நீங்க ரோட்ல நடந்துட்டு போயிட்டு இருக்கும் போது சடனா ஏதாவது வருது அப்படின்னா உடனே விலகுவோம் சோ நம்மளுடைய அந்த ஹியூமன் பாடியுடைய அந்த மூவ்மெண்ட்ஸா இருக்கட்டும் அண்ட் ஹேண்ட் ஐயுடைய கோஆர்டினேஷன் ஓகேவா சோ இது எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிளா இருக்கிறது எந்த ஆர்கன் அப்படின்னா பிரைன் தான் ஓகேவா சோ ஆப்ஷன் 1 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர் சோ மெயினா நம்மளுடைய அந்த சிறுமூளை அண்ட் பெருமூளை எல்லாம் இருக்கு இல்லையா ஓகேவா சோ இந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் அப்படின்றதுக்கு வந்து சிறுமூளை தான் வந்து காரணமா இருக்கும் ஆனா அது என்னன்னு சொல்லுவாங்க செரிபலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சோ இது வந்து செரிபரம்க்கு கீழே வந்து இந்த இது இருக்கும் சோ மெயினா இதுதான் நம்மளுடைய அந்த இன்ட்யூஷன் இருக்கு இல்லையா ஓகேவா சோ அதை வந்து தோண்டும் so option 1 அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர் next one every bill after being passed by the house of a parliament either singly or in a joint sitting
is presented to the dash for his assent. ஓகேவா? ஸோ நம்மளுடைய அசம்பிளில இப்போ இந்தியாவில் வந்து எந்த ஒரு ரூல்ஸை வந்து கொண்டு வரலனாலும் இல்லை எந்த ஒரு இதை கொண்டு வரணும்னாலும் ஃபர்ஸ்ட் வந்து அசம்பிளில அந்த பில் வந்து பாஸ் ஆகணும். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் அசம்பிளில பாஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த பில்லை வந்து யாருக்கு சென்ட் பண்ணுவாங்க? நம்மளுடைய பிரசிடென்ட்டுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ பிரசிடென்ட் வந்து அதுல சைன் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த பில் வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எவ்ரி பில் ஆஃப்டர் பீயிங் passed by the houses of a parliament. So parliament houses வந்து பாஸ் ஆனதுக்கு அப்புறமா யாருடைய அசென்ட்க்கு வந்து அதை சென்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 பிரசிடென்ட், ஆப்ஷன் 2 லா மினிஸ்டர், ஆப்ஷன் 3 சீஃப் ஜஸ்டிஸ் அண்ட் ஆப்ஷன் 4 பிரைம் மினிஸ்டர். யாருக்கு சென்ட் பண்ணுவாங்க? பிரசிடென்ட்க்கு தான் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆப்ஷன் 1 அப்படின்றது தான் கரெக்டான ஆக்சுவல். Who has won the 2022 World Snooker Championship held at the Crucible Theatre in Sheffield, England. So இங்கிலாந்துல நடந்த வேர்ல்ட் ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப்பை வந்து வின் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபைனல் வந்து 2 இங்கிலாந்து பர்சனுக்கும் நடுவில் தான் நடந்தது. ரோனி ஓசிலிவன் அண்ட் ஜூட் ட்ரம்ப் அப்படின்ற 2 பேருக்கும் நடுவில் நடந்தது. அண்ட் இதுல வேர்ல்ட் ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப் 2021 வின் பண்ணது யாரு? ரோனி ஓசிலிவன் அப்படின்ற பர்சன் தான் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஆனா அது மட்டும் இல்லாம ஓல்டஸ்ட் பர்சனா வந்து வேர்ல்ட் ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப்பை ரிசீவ் பண்ணது இவர் தான். அட் தி ஏஜ் ஆஃப் 46 years oldல வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பை வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். Which among the following is the oldest running Grand Slam tennis tournament? ஓகேவா? ஸோ டோட்டலா டென்னிஸ் டோர்னமெண்ட்ல எத்தனை கிராண்ட் ஸ்லாம்ஸ் இருக்கு? டோட்டலா 4 கிராண்ட் ஸ்லாம்ஸ் இருக்கா? என்னென்னது? பிரெஞ்ச், வெம்பிள்டன், ஆஸ்திரேலியன் ஓப்பன் அண்ட் யூஎஸ் ஓப்பன். ஓகேவா? ஸோ எப்பவுமே இந்த டென்னிஸ் டோர்னமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, கிராண்ட் ஸ்லாம்ஸ். ஓகேவா? ஸோ எப்படி நடக்கும் அப்படின்னா ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல தான் நடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆஸ்திரேலியன், நெக்ஸ்ட் வந்து பிரெஞ்ச் அண்ட் அதுக்கப்புறமா யூஎஸ் அண்ட் அதுக்கப்புறமா வெம்பிள்டன். ஸோ அந்த ஆர்டர்ல தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? which among the following is the oldest tournament அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ 1877ல ஸ்டார்ட் ஆன கிராண்ட் ஸ்லாம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெம்பிள்டன். ஓகேவா? ஸோ 1877ல ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் யூஎஸ் ஓப்பன் வந்து 1881ல, அண்ட் பிரெஞ்ச் ஓப்பன் அப்படின்றது வந்து 1891ல, அண்ட் ஆஸ்திரேலியன் ஓப்பன் அப்படின்றது 1905ல. ஓகேவா? ஸோ அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்ல வருதா? நான் எப்படி நடக்கும்னு சொன்னேன்? ஆஸ்திரேலியா ஓப்பன், பிரெஞ்ச் ஓப்பன், யூஎஸ் அண்ட் வெம்பிள்டன். ஓகேவா? ஸோ இந்த ஆர்டர்ல தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? ஈவெண்ட்ஸை வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? பட் அது வந்த ஆர்டர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது இன்ட்ரடியூஸ் பண்ண ஆர்டர் எப்படி சொன்னோம் என்னன்னா அப்படியே ரிவர்ஸ்ல. ஓகேவா? ஸோ வெம்பிள்டன் தான் ஃபர்ஸ்ட் வந்தது, செகண்ட் வந்தது யூஎஸ், அண்ட் தேர்ட் வந்தது வந்து பிரெஞ்ச், அண்ட் ஃபோர்த் வந்தது வந்து ஆஸ்திரேலியா. ஸோ ஓல்டஸ்ட் கிராண்ட் ஸ்லாம் எது? ஆப்ஷன் 2 விம்பிள்டன் அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். Which of the following statement about the Mahalwari system of revenue settlements is incorrect? ஓகேவா? ஸோ மஹல்வாரி சிஸ்டம் ரிலேட்டடா வந்து சில ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுல எது ராங் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மஹல்வாரி சிஸ்டம் அப்படின்றது எதுக்கு கீழே வரும் அப்படின்னா லேண்ட் ரெவின்யூ சிஸ்டம்க்கு கீழே வரும். ஸோ இந்த லேண்ட் ரெவின்யூ சிஸ்டம் அப்படின்றது வந்து ஸ்டாண்டர்டா இந்த மஹல்வாரி சிஸ்டம் மட்டுமே கிடையாது. ஓகேவா? ஸோ பெர்மனன்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, அண்ட் இன்னொன்று வந்து ரயட்வாரி சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்கு, அண்ட் அதுக்கப்புறமா வந்ததுதான் இந்த மஹல்வாரி. ஓகேவா? சோ ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு சிஸ்டம் கொண்டு வரும்போதும் அதுல இருக்கிற டிராபேக்ஸை ரெக்டிஃபை பண்ணி நெக்ஸ்ட் ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? சோ நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், இந்த மஹல்வாரி அப்படிங்கிறது வந்து லேண்ட் ரெவின்யூ சிஸ்டம். லேண்ட் ரெவின்யூ சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன? சோ விவசாயம் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஓகேவா? சோ அதுக்கான டாக்ஸ் பேமெண்ட் இருக்கு இல்லையா? ஓகேவா? சோ அந்த சிஸ்டம் தான் இது. ஈவன் ஜமீன்தாரி சிஸ்டம் கூட இருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் சிஸ்டம் இருக்கு. சோ அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த பெர்மனன்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இத வந்து இஸ்தமமாரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அண்ட் இந்த பெர்மனன்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து ஜமீன்தாரிஸ் இருக்காங்க இல்லையா? ஓகேவா? சோ அவங்களுக்கு தான் வந்து அந்த லேண்ட்கான ஓனர்ஷிப் ரைட்ஸ் அப்படின்றது இருந்தது. ஓகேவா? சோ அதுக்கப்புறமா அந்த சிஸ்டம்ல வந்து 1/11th ஆஃப் பார்ட்ட வந்து அவங்க என்ன எடுக்கலாமா, ஜமீன்தார் இருக்காங்க இல்லையா? ஓகேவா? சோ அவங்க வந்து வச்சுக்கலாம். சோ ரிமைனிங் இருக்கிற 10/11
பார்ட்கான அந்த ரெவென்யூவை வந்து யாருக்கு கொடுக்கணுமா, பிரிட்டிஷ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கான்ஸ்டன்டா இருந்தது. பட் இது வந்து அப்ளிகபிள் கிடையாது இல்லையா? ஏன்னா ஒரு விவசாயம் அப்படிங்கிறது வந்து நம்ம நேச்சரை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ மழை நல்லா இருந்தது அப்படின்னா விளைச்சல் நல்லா வரும். ஸோ சம்டைம்ஸ் வந்து மழை இல்லை அப்படின்னா விளைச்சல் இருக்காது. ஸோ விளைச்சல் இல்லாத சமயத்திலையும் இந்த அளவுக்கான டாக்ஸை வந்து ஃபார்மர்ஸால பே பண்ண முடியாது. ஆனா அது மட்டும் இல்லாம இதுல ஓனர்ஷிப் ரைட்ஸ் அப்படின்றது வந்து யார்கிட்ட இருந்தது, ஜமீன்தார் கிட்ட தானே இருந்தது. ஓகேவா? சோ அதனாலயே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபார்மர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. சோ இதுல வந்து பெனிஃபிட் ஆகிறது ஒன்னு ஜமீன்தார்ஸ் அண்ட் பிரிட்டிஷா தான் இருந்தாங்க. சோ ஃபார்மர்ஸுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. சோ அதனால நெக்ஸ்ட் அந்த சிஸ்டம் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஓகேவா? சோ அதுக்கப்புறமா ரைட் வாரி அப்படின்ற சிஸ்டம் வந்தது. சோ அந்த ரைட் வாரி சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து மெயினா சயின்ஸ் பேஸ்டு சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒவ்வொரு லேண்டுடைய சாயிலா இருக்கட்டும், ஓகேவா? சோ அதனுடைய நேச்சரை பேஸ் பண்ணி ஒவ்வொரு ரீஜியனுக்கும் செப்பரேட்டா டாக்ஸ் அப்படிங்கறத வந்து பிக்ஸ் பண்ணாங்க. ஓகேவா? அண்ட் அதுக்கப்புறமா அதுலயுமே நிறைய டிராபேக்ஸ் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா வந்ததுதான் இந்த மகள்வாரி அப்படின்ற சிஸ்டம். சோ இதை வந்து எந்த இயர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா 1822ல வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அண்ட் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹால்ட் மெக்கன்சி அப்படின்ற பர்சன் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. சோ இதுல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மகள்வாரி அப்படின்ற சிஸ்டம்ல வந்து லேண்டுடைய ஓனர்ஷிப் இருக்கு இல்லையா? சோ இத வந்து வில்லேஜ் கம்யூனிட்டிஸ்க்கு வந்து கொடுத்தாங்க, இல்ல ஃபார்மர்ஸுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுமே சொல்லலாம். ஓகேவா? சோ மெயினா என்னது, ஜமீன்தார்ஸுக்கு வந்து அந்த ஓனர்ஷிப்பை கொடுக்காம ஜமீன்தார்ஸ் கிட்ட இருந்து அந்த ஓனர்ஷிப்பை வந்து வில்லேஜ் கம்யூனிட்டிஸ் இல்ல ஃபார்மர்ஸுக்கு வந்து கொடுத்தாங்க. சோ டாக்ஸஸ் வந்து ஜமீன்தார் மூலியமா இல்லாம டைரக்டா வில்லேஜ் கம்யூனிட்டிஸே வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து பே பண்ற மாதிரி இருந்தது. ஓகேவா? சோ அந்த சிஸ்டம் தான் மகள்வாரி சிஸ்டம். அண்ட் 1822ல வந்து இதை கொண்டு வந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்னது, இதை வந்து யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஹால்ட் மெக்கன்சி அப்படின்ற பர்சன் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓகேவா? சோ ஆப்ஷன்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்திருக்காங்க, தி ரைட் டு கலெக்ட் தி ரெவென்யூ அண்ட் பே இட் டு தி ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி வாஸ் given to zamindar. So first one wrong. என்னது, the right to collect the revenues. ஓகேவா? சோ அந்த ரெவென்யூவை கலெக்ட் பண்ணி ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கு வந்து டைரக்டா பே பண்றது வில்லேஜ் கம்யூனிட்டிஸ் அண்ட் ஃபார்மர்ஸுக்கு தானே கொடுத்திருந்தாங்க, ஜமீன்தார்ஸுக்கு கொடுக்கல. சோ ஆப்ஷன் 1 அப்படின்றது வந்து ராங். ஓகே, நமக்கு வந்து இன்கரெக்ட் எது அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. சோ ஆப்ஷன் 1 தான் வந்து இன்கரெக்ட். ஓகேவா? சோ ரிமைனிங் இருக்கிற ஆப்ஷன்ஸும் பார்க்கலாம். செகண்ட் ஒன் என்னது, தி சிஸ்டம் வாஸ் டிவைஸ்டு பை ஹால்ட் மெக்கன்சி. ஓகேவா? சோ இதை வந்து டிரைவ் பண்ணது யாரு, ஹால்ட் மெக்கன்சி. அண்ட் தேர்ட் ஒன் வந்து லேண்ட் ரெவென்யூ அண்டர் தி சிஸ்டம் வாஸ் ரிவைஸ்டு ஃப்ரம் டைம் டு டைம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லேண்ட் ரெவென்யூ சிஸ்டம் அப்படின்றது டைம் டு டைம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் தி சிஸ்டம் வாஸ் இன்ட்ரடியூஸ்ட் இன் 1822. ஓகேவா? சோ எது வந்து இன்கரெக்ட் ஆப்ஷன், ஆப்ஷன் 1 அப்படிங்கிறது தான் வந்து இன்கரெக்டா இருக்கு. Next one. Which one of the following passes connects the extreme southeast end of Spit Valley with Shalkar and Chango of Hangrang Valley in Kinnur? Okay, so in the ஸ்பிட்டி வேலி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹிமாச்சல். அண்ட் ஸ்பிட்டி அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மிடில் லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. ஓகேவா? சோ எந்த பாசஸ், இந்த ஸ்பிட் வேலியில வந்து நிறைய பாசஸ் வந்து கனெக்ட் ஆகுது. ஓகேவா? நிறைய பாசஸ் வந்து இருக்கு. சோ அதுல எக்ஸ்ட்ரீம் சவுத் ஈஸ்ட் எண்ட் ஆஃப் அ ஸ்பிட் வேலி, ஸ்பிட் வேலியுடைய எக்ஸ்ட்ரீம் சவுத் ஈஸ்ட் எண்ட் இருக்கு இல்லையா? ஓகேவா? சோ அது வந்து வித் ஷாலிகா அண்ட் ஷாங்கோ ஆஃப் ஹாங்ராங் வேலியோட இன் கின்னூர் அப்படின்ற பிளேஸ்ல வந்து கனெக்ட் ஆகுறது எந்த பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு, ஆப்ஷன் 1 லப்சாலா, ஆப்ஷன் 3 ஷிர்மாலா, ஆப்ஷன் 2 வந்து ஷிர்மாலா, ஆப்ஷன் 3 வந்து சந்தாலா அண்ட் ஆப்ஷன் 4 குலிலா. கரெக்டான ஆன்சர் வந்து லப்சாலா அப்படிங்கிறது தான். ஓகேவா? சோ ஸ்பிட்டி வேலியோடைய எக்ஸ்ட்ரீம் சவுத் ஈஸ்டோட இந்த ஷாலிகா அண்ட் ஷாங்கோ இருக்கு இல்லையா? ஓகேவா? சோ அதை வந்து கின்னாரூர்ல கனெக்ட் பண்றது எந்த பாஸ் அப்படின்னா லெப்சா பாஸ். ஆப்ஷன் 1 அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், who has received the Shiromoni Award at NRI World Summit 2022 in the United Kingdom for her contribution in the field of art? ஓகேவா? சோ in the art fieldல அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை பேஸ் பண்ணி யூகேல நடந்த வேர்ல்ட் NRI சமிட்ல ஷிரோமோனி அவார்டை வந்து யாருக்கு பிரசன்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 வந்தனா சிவா, ஆப்ஷன் 2 சுனிதா நரேன், ஆப்ஷன் 3 மிஷல் பூனவாலா அண்ட் ஆப்ஷன் 4 சாருடட் மிஸ்ரா. கரெக்டான ஆன்சர் என்னது, ஆப்ஷன் 3 மிஷல் பூனவாலா.
பூனவாலா அப்படின்ற பர்சனுக்கு தான் வேர்ல்ட் NRI சமிட் 2022 யூகேல நடந்தது. அண்ட் அதுல அவங்களுடைய ஆர்ட்ஸ் ரிலேட்டடா அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை பேஸ் பண்ணி செரமோனி அவார்டை வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், which of the following art form is performed by man in which their body is stained with ramras and they dance along with cartel while singing, usually wearing yellow clothes? Okay va? So normally எக்ஸாம்ஸ்ல ஸ்ட்ராட்டஜிக்கு அதுவும் இந்த டான்ஸ் ரிலேட்டடா இருக்கு அப்படின்னா கிளாசிக்கல் டான்ஸ் அண்ட் ஃபோக் டான்ஸ் வந்து எந்த ஸ்டேட்டுக்கு ரிலேட்டடானது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஈஸியா கேட்கணும்னு நினைச்சா, இல்ல கஷ்டமா கேட்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த டான்ஸ் ஃபார்ம் ஒவ்வொரு ஃபோக் கிளாசிக்கல் டான்ஸா இருக்கட்டும் இல்ல ஃபோக் டான்ஸா இருக்கட்டும், ஸோ அதுக்குன்னு செப்பரேட்டா ஒரு ட்ரெஸ் ஃபார்ம் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ தமிழ்நாடுடைய கிளாசிக்கல் டான்ஸ் என்னது பரதநாட்டியம். ஸோ அந்த பரதநாட்டியம்க்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு தான் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இங்க இருக்கிற கோலாட்டம், இங்க இருக்கிற ஃபோக் டான்ஸுக்குமே எடுத்துக்கலாம். கோலாட்டமா இருக்கட்டும் இல்ல கரகாட்டமா இருக்கட்டும் மயிலாட்டம், இது எல்லாத்துக்குமே வந்து செப்பரேட்டா ஒரு ட்ரெஸ் ஃபார்ம் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? இல்ல அதை பெர்ஃபார்ம் பண்றதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கு. ஓகேவா? சோ அதே மாதிரி தான் என்ன சொல்லியிருக்காங்க, which of the following art form is performed by man in which their body is stained with ramras and they dance along with cartel while singing, usually wearing the yellow clothes அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 ஜூலா, ஆப்ஷன் 2 கேல்ரான், ஆப்ஷன் 3 ஜூமர் அண்ட் ஆப்ஷன் 4 சைத்தி. கரெக்டான ஆன்சர் என்னது? ஆப்ஷன் 4 சைத்தி அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இது வந்து மெயினா நிறைய நார்த் ஸ்டேட்ஸ்ல வந்து இந்த டான்ஸை வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், which of the following elements has highest thermal conductivity of any element and the highest light reflectation? ஓகேவா? சோ இந்த thermal conductivity அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, thermal conductivity அப்படிங்கிறது என்ன, ஒரு மெட்டீரியலுடைய ஹீட்டை வந்து இன்ஹெரிட் பண்ணிக்கிற அந்த எபிலிட்டி இருக்கு இல்லையா? ஓகேவா? சோ அததான் வந்து தெர்மல் கண்டக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அந்த ஹீட்டை வந்து இன்ஹெரிட் பண்ணிக்கிற எபிலிட்டிஸா இருக்கட்டும் இல்ல அதை வந்து டைரக்டா டிரான்ஸ்ஃபர் பண்றது. ஓகேவா? சோ அததான் வந்து தெர்மல் எபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அண்ட் ஹீட்கான அந்த டிரான்ஸ்ஃபர் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ அதை வந்து டோட்டலா 3 டைப்ஸ்ல சொல்லுவாங்க. என்னென்னது? கண்டக்டிவிட்டி, கன்வெக்ஷன் அண்ட் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. இதுல கண்டக்டிவிட்டி அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு பேனை வந்து ஹீட் பண்றீங்க இல்லையா? ஓகேவா? ஸோ எதுவுமே இல்லாம ஒரு பேனை வந்து நீங்க ஹீட் பண்றீங்க. ஓகேவா? ஸோ மெயினா ஒரு சாலிட் மெட்டீரியலை வந்து ஹீட் பண்றோம் இல்லையா? ஸோ அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கண்டக்டிவிட்டிக்கான எக்ஸாம்பிளா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அண்ட் கன்வெக்ஷன் அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ எர்த்ல வந்து ஹீட் ஆகுது இல்ல, எர்த் வந்து எது மூலியமா ஹீட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒன்னு சன்ல இருந்து வர ரேஸ் மூலியமாவும் இருக்கலாம். ஆனா அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற அந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ CO2 எமிஷன்ஸ் வந்து அதிகமாகுது இல்லையா? ஸோ அது மூலியமாவும் என்ன ஆகும் அப்படின்னா எர்த் அப்படிங்கிறது வந்து ஹீட் ஆகும். ஓகேவா? ஸோ அதாவது வார்மா இருக்கிற ஒரு பிளேஸ்ல எக்ஸ்டர்னல் சோர்ஸ் மூலியமா வந்து ஹீட் ஆச்சு அப்படின்னா, ஓகேவா? ஸோ ஒரு பிளேஸ் வந்து கூலா இருக்கு. ஓகேவா? அங்க வந்து நம்ம ஹீட்டர் ஆன் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த ரூம் அப்படிங்கிறது வந்து ஹீட் ஆகும் இல்லையா? ஓகேவா? ஸோ அந்த எக்ஸ்டர்னல் சோர்ஸ் மூலியமா ஹீட் ஆகிறது தான் கன்வெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, தெர்மல் கண்டக்டிவிட்டி. ஓகேவா? ஸோ பெஸ்ட் கண்டக்டிவிட்டிக்கான பெஸ்ட் மெட்டீரியல்ஸா வந்து எதை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெயினா மெட்டல்ஸ். ஸோ அதுலயுமே சில்வர் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பெஸ்ட் கண்டக்டிவா இருக்கும். ஸோ ஆப்ஷன் 4 அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அதுக்கப்புறமா கோல்ட், காப்பர் எல்லாமே வரும். பட் பெஸ்ட் கண்டக்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து எந்த மெட்டல்ல நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சில்வர்ல தான் நடக்கும். ஸோ ஆப்ஷன் 4 அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், consider the following pairs, reservoirs and states இருக்கு. ஓகேவா? சோ ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இருக்கிற reservoirs கொடுத்திருக்காங்க. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, how many pairs given above are not correctly matched? ஓகேவா? சோ எது வந்து கரெக்டா மேட்ச் ஆகல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? கட்டபிரபா ரிசர்வாயர் வந்து எங்க இருக்கு, கர்நாடகா ஸ்டேட் பெலகவில வந்து இருக்கு. அண்ட் காந்தி சாகர் ரிசர்வாயர் எங்க இருக்கு, மத்திய பிரதேஷ் ஸ்டேட்ல தான் இருக்கு. ஸோ ஆப்ஷன் 2 வந்து கரெக்டா இருக்கு. இந்திரா சாகர். ஓகேவா? ஸோ இந்த இந்திரா சாகர் அப்படிங்கிறது வந்து 2 பிளேஸ்ல இருக்கு. ஓகே, ஸோ ஒன்னு வந்து மத்திய பிரதேஷ்ல இருக்கு, இன்னொன்னு வந்து ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு. ஸோ மத்திய பிரதேஷ்ல ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு இல்லையா, ஆந்திர பிரதேஷ்ல இருக்கிற இந்த இந்திரா சாகர் அப்படின்றத வந்து
எதோட சேர்த்து மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா பொல்லாவரம் அப்படிங்கிற வேர்டையும் சேர்த்து வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ பல்லாவரம் ரிசர்வாயர்ஸ் உடைய இன்னொரு நேம் தான் இந்திரா சாகர். ஸோ அதை வந்து செப்பரேட்டா இந்திரா சாகர்னு மென்ஷன் பண்ண மாட்டாங்க, அலாங் வித் பொல்லாவரம் அப்படின்ற வேர்டோட தான் மென்ஷன் பண்ணுவாங்க. பட் நமக்கு இங்க வந்து வெறும் இந்திரா சாகர் தான் கொடுத்திருக்காங்க. ஸோ வெறும் இந்திரா சாகர் மட்டும் கொடுத்திருந்தா அது எந்த ஸ்டேட் வரும் அப்படின்னா மத்திய பிரதேஷ் ஸ்டேட் தான் வரும். ஸோ ஆப்ஷன் 3யும் தப்பா இருக்கு, ஆப்ஷன் 1ம் தப்பா இருக்கு. அண்ட் ஃபோர்த் ஒன் என்ன கொடுத்திருக்காங்க, மைதான் ரிசர்வாயர். ஸோ இது வந்து சத்தீஸ்கர்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சத்தீஸ்கர்ல கிடையாது, ஜார்க்கண்ட் ஸ்டேட்ல இருக்கு. ஓகேவா? சோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, how many pairs given above are not correctly matched. சோ எத்தனை வந்து கரெக்டா மேட்ச் ஆகல, டோட்டலா 3 pairs வந்து கரெக்டா மேட்ச் ஆகல. சோ எதுல இருக்கு, ஆப்ஷன் 3 only 3 pairs அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேவா? சோ நார்மலா இந்திரா சாகர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா ஆன்சர் வந்து மத்திய பிரதேஷ், இல்ல இந்திரா சாகர்னு போட்டு பிராக்கெட்ல வந்து பலாவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்கன்னா அதுக்கான ஆன்சர் என்னது, ஆந்திரா பிரதேஷ். Next one. Which of the following movies bagged the Golden Conch Award at the 17th edition of Mumbai International Film Festival for documentary, short fiction and animation films? Okay, so in the 17th edition of Mumbai International Film Festival irukலையா, இதுல வந்து best documentary க்கு கீழ எந்த documentary வந்து award receive பண்ணிருக்கு அப்படின்னா Turn Your Body to the Sun. ஓகேவா? so இது வந்து ஒரு Dutch movie. so இதுதான் வந்து award receive பண்ணிருக்கு. ஓகேவா? அண்ட் ஷார்ட் ஃபிக்ஷன் கேட்டகரிக்கு கீழே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாக்ஷத்காரம் அப்படின்ற ஒரு மலையாளம் பிலிம். ஓகேவா? சோ சாக்ஷத்காரம் அப்படின்ற ஒரு மலையாளம் ஷார்ட் ஃபிக்ஷன் அண்ட் பிரதர் ட்ரோல். ஓகேவா? சோ இது ரெண்டும் வந்து ஷார்ட் ஃபிக்ஷன் கேட்டகரியில வந்து அவார்டை ரிசீவ் பண்ணிருக்கு. அண்ட் அனிமேஷன் பிலிம்ஸுக்கு கீழே வந்து பிரின்ஸ் இன் தி பேஸ்ட்ரி ஷாப். ஓகேவா? சோ அனிமேஷன் பிலிம் கேட்டகரி கீழே எது வந்து அவார்டை வின் பண்ணிருக்கு, பிரின்ஸ் இன் தி பேஸ்ட்ரி ஷாப். ஓகேவா? சோ இந்த பிலிம் தான் அனிமேஷன் கேட்டகரியில வந்து அட் மும்பை இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல்ல அவார்டை ரிசீவ் பண்ணிருக்கு. பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி கீழே டர்ன் யுவர் பாடி டு தி சன், அண்ட் பெஸ்ட் ஷார்ட் ஃபிக்ஷனுக்கு கீழே சாக்ஷாத்காரம் அண்ட் பிரதர் ட்ரோல், அண்ட் அனிமேஷனுக்கு கீழே பிரின்ஸ் இன் தி பேஸ்ட்ரி ஷாப் அப்படிங்கிறது. Next one. Which of the following is a low grade brown coal that is soft with high moisture content? Okay va? So கொடுத்திருக்கிற given options ல, okay va? So which of the following is a low grade brown coal that is soft with high moisture content? Okay va? So CO2 emissions வந்து கம்மியா வர்ற சாஃப்டா இருக்கிற கோல்ஸ் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 என்ன இருக்கு, பிட்மீனியஸ், ஆப்ஷன் 2 ஆந்த்ரசைட், ஆப்ஷன் 3 பீட், ஆப்ஷன் 4 லிக்னைட். ஓகேவா? சோ இதுல இந்த பீட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த பீட் அப்படிங்கிறது வந்து ப்ரீஃபார்ம் ஆஃப் கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? சோ இந்த பீட் அப்படிங்கறத வந்து இன்டு எலக்ட்ரிக்கல் அண்ட் கெமிக்கல் ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. ஓகேவா? சோ அது எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் என்னவா மாறும் அப்படின்னா அது வந்து கோலாவே மாறும். ஓகேவா? சோ பீட் அப்படிங்கிறது என்ன, இட் இஸ் அ ப்ரீஃபார்ம் ஆஃப் கோல். ஓகேவா? சோ இது வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. ஓகே, சோ அதெல்லாம் ஆனதுக்கு அப்புறமா தான் இது கோலாவே மாறும். ஓகே, அண்ட் ஆந்த்ரசைட் அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இட் இஸ் அ ஹார்ட் கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல பார்த்தோம் அப்படின்னா ஹை எமிஷன்ஸ் அப்படின்றதுமே வந்து ஆந்த்ரசைட் அப்படின்றதுல இருந்து தான் வரும். அண்ட் பிட்மீனியஸ் அப்படிங்கிறது வந்து பிட்மீனியஸ் அண்ட் ஆந்த்ரசைட்டுக்கு பிட்வீன்ல இருக்கிறது. ஓகேவா? சோ இது வந்து ஆந்த்ரசைட்டும் கிடையாது, அண்ட் அதுக்காக சாஃப்டான லிக்னைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஓகேவா? சோ லோ கிரேட் பிரவுன் கோல் தட் இஸ் சாஃப்ட் அப்படிங்கிறது என்ன, லிக்னைட் அப்படிங்கிறது தான். ஓகேவா? சோ பிட்மீனியஸ் அப்படிங்கிறது வந்து பிட்வீன் ஆந்த்ரசைட் அண்ட் லிக்னைட்டுக்கும் நடுவுல இருக்கிறது தான் சொல்லுவாங்க. சோ ஆப்ஷன் 4 அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். Who among the following is associated with third Anglo-Mysore War and introduction of a civil services in India? ஓகேவா? சோ யாரு வந்து தேர்ட் ஆங்கிலோ-மைசூர் வார்ல வந்து அசோசியேட்டடா இருந்தது அண்ட் பிளஸ் இந்தியால சிவில் சர்வீசஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ ஆங்கிலோ மைசூர் வார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டோட்டலா 4 வார் நடந்தது. ஓகேவா? சோ ஆங்கிலோ மைசூர் வார் இருக்கு இல்லையா. சோ ஃபர்ஸ்ட் வார், ஓகேவா? சோ வார் 1 வந்து எந்த இயர் நடந்தது அப்படின்னா 1766ல இருந்து 69 வரைக்கும் நடந்தது. சோ பிட்வீன் இதுல வந்து திப்பு சுல்தான் தான் பார்ட்டிசிபேட் பண்ணாரு. அண்ட் இதுல திப்பு சுல்தான்
ஹைதர் அலி. ஓகேவா? சோ திப்பு சுல்தான் கிடையாது. ஆங்கிலோ மைசூர் வார் 1ல வந்து யார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணா? ஹைதர் அலி பார்ட்டிசிபேட் பண்ணாரு. அண்ட் இதுல பிரிட்டிஷ்க்கு ஆப்போசிட்டா ஹைதர் அலி வின்னும் பண்ணாங்க. ஓகேவா? அண்ட் 1769ல வந்து ட்ரீட்டி ஆஃப் மெட்ராஸ் அப்படின்றதுல வந்து சைனும் பண்ணாங்க. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் மைசூர் ஆங்கிலோ மைசூர் வார் 2 இருக்கு இல்லையா, இது வந்து எப்ப நடந்தது அப்படின்னா 1780ல இருந்து 84 வரைக்கும் நடந்தது. ஓகேவா? அண்ட் இதுல வந்து ஹைதர் அலி அண்ட் அவருடைய சன் திப்பு சுல்தான் ரெண்டு பேருமே வந்து இந்த வார்ல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஓகேவா? சோ ஆஃப்டர் ஹைதர் அலி இறந்ததுக்கு அப்புறமா அந்த வார வந்து யாரு கண்டினியூ பண்ணா? ஹைதர் அலியோட சன் திப்பு சுல்தான் வந்து கண்டினியூ பண்ணாங்க. சோ இந்த ஆங்கிலோ மைசூர் வார் 2ல வந்து இவங்க இருக்காங்க இல்லையா, ஹைதர் அலி. ஓகேவா? சோ இவங்க வந்து நிசாம்ஸ் அண்ட் மராத்தாஸ். ஓகேவா? சோ அலாங் வித் இவங்க ரெண்டு பேரையுமே வந்து அவரோட கூட்டு சேர்ந்து தான் அகைன்ஸ்ட் பிரிட்டிஷ்க்கு அகைன்ஸ்டா வந்து வார்ல ஈடுபட்டார். ஓகேவா? சோ ஆங்கிலோ மைசூர் வார் அப்படிங்கிறது ஆங்கிலோ சோ பிரிட்டிஷ் பர்சன்ஸ் அண்ட் மைசூர்ல இருக்கிறவங்களுக்கும் நடந்த வார் தான். ஓகேவா? அண்ட் இதுல ஆங்கிலோ வார் 2ல மைசூர் வார் 2ல வந்து மராத்தாஸ் அண்ட் நிசாம்ஸ் வந்து யாருக்கு சாபா வந்து போரிட்டாங்க அப்படின்னா ஹைதர் அலிக்கு சாபா தான் வந்து போரிட்டாங்க. ஓகேவா? அண்ட் இந்த வார் வந்து 80ல இருந்து 84 வரைக்கும் நடந்தது. அண்ட் 84ல வந்து ட்ரீட்டி ஆஃப் மேங்களூர்ல வந்து சைன் பண்ணாங்க. ஓகேவா? சோ ஹைதர் அலி இறந்ததுக்கு அப்புறமா திப்பு சுல்தான் வந்து இந்த வார கண்டினியூ பண்ணாரு. சோ ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காக 84ல ட்ரீட்டி ஆஃப் மேங்களூர் அப்படின்றதுல வந்து சைன் பண்ணாங்க. ஓகேவா? அண்ட் இந்த ஆங்கிலோ இந்தியன் 2 வார்ல வந்து யார் பார்ட்டிசிபேட் பண்ணா அப்படின்னா லார்ட் ஹாஸ்டிங்ஸ் இருக்கார் இல்லையா? ஓகேவா? சோ அவர் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஆங்கிலோ மைசூர் வார் 3rd இருக்கு இல்லையா? ஓகேவா? சோ இது வந்து 1790ல இருந்து 92 வரைக்கும் வந்து இந்த வார் அப்படின்றது நடந்தது. சோ 1792ல வந்து ட்ரீட்டி ஆஃப் ஸ்ரீமங்கபுரம் அப்படின்ற அந்த ட்ரீட்டில வந்து சைன் பண்ணாங்க. சோ இந்த 3rd வார் அப்படிங்கிறது வந்து திப்பு சுல்தான் இருக்காரு இல்லையா? ஓகேவா? சோ திப்பு சுல்தான் அகைன்ஸ்ட் பிரிட்டிஷ்க்கு அகைன்ஸ்டா வந்து போரிட்டாரு. அண்ட் 3rd வார்ல பிரிட்டிஷ் சார்பா வந்து யாரு கலந்துக்கிட்டா அப்படின்னா லார்ட் காரன் வாலிஸ். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? 3rd ஆங்கிலோ வார்ல அசோசியேட் ஆன பர்சன் தானே கேட்டிருக்காங்க. அசோசியேட் ஆன பர்சன் யாரு? லார்ட் காரன் வாலிஸ் அப்படின்ற பர்சன். அண்ட் 4th வார் இருக்கு இல்லையா? 4th ஆங்கிலோ மைசூர் வார். ஓகேவா? சோ இது வந்து 1799ல நடந்தது. அண்ட் இதுல திப்பு சுல்தானை வந்து கொன்னுட்டாங்க. அண்ட் அந்த வார் வந்து அதோட எண்ட் ஆயிருச்சு. அண்ட் 4th வார்ல வந்து பிரிட்டிஷ் சாபா யார் பார்ட்டிசிபேட் பண்ணா அப்படின்னா லார்ட் வெலஸ்லி வந்து 4th வார்லயும், ஹாஸ்டிங்ஸ் வந்து 2nd வார்லயும், அண்ட் லார்ட் காரன் வாலிஸ் வந்து 3rd வார்லயும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆக்சுவலா 3rd வார்ல வந்து நிசாம்ஸ் அண்ட் மராத்தாஸ் இருக்காங்க இல்லையா? ஓகேவா? சோ அவங்க வந்து யாரு சார்பா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் சார்பா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஓகேவா? சோ 2nd வார்ல ஹைதர் அலிக்கு சார்பா நிசாம்ஸ் அண்ட் மராத்தாஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பட் 3rd வார்ல அவங்க அகைன்ஸ்ட் பிரிட்டிஷோட கை கொடுத்துட்டு யாருக்கு அகைன்ஸ்டா? திப்பு சுல்தானுக்கு அகைன்ஸ்டா வந்து வார்ல ஈடுபட்டாங்க. அண்ட் 1709ல திப்பு சுல்தான் இறந்ததுக்கு அப்புறமா ஆங்கிலோ மைசூர் வார் அப்படின்றது வந்து எண்டுக்கு வந்தது. சோ நமக்கு 3rd ஆங்கிலோ மைசூர் வார்ல வந்து யார் அசோசியேட் பண்ணா அண்ட் பிளஸ் இந்தியால சிவில் சர்வீஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணது யாரு அப்படின்னா லார்ட் காரன் வாலிஸ் அப்படின்ற பர்சன். ஆப்ஷன் 1 தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். At a constant temperature, the amount of a dissolved gas in a liquid is proportional to the partial pressure of the gas above the liquid. This law is known as. Okay-வா? So என்ன கொடுத்திருக்காங்க given 4 ஆப்ஷன்ஸ்ல இருக்கிற ஒரு law உடைய definition தான் இது. Option 1 Henry law, Option 2 Boyle's law, Option 3 Charles law, and Option 4 Newton's law. So Newton's law நம்ம எல்லாருக்குமே தெரியும். டோட்டலா எத்தனை laws இருக்கு? 3 laws இருக்கு. ஓகேவா? சோ ரெஸ்ட்ல இருக்கிற ஒரு திங் வந்து எந்த ஒரு ஃபோர்ஸுமே கொடுக்காம அது வந்து மூவிங் அந்த நிலைக்கு இயக்க ஆற்றலுக்கு வந்து போகாது. ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தாதான் ஒரு ஆப்ஜெக்ட் அப்படின்றது வந்து மூவ் ஆகும். சோ அது வந்து ஃபர்ஸ்ட் லா. செகண்ட் லா வந்து equal to mc square, and third one வந்து for every action there is a opposite and equal reaction அப்படிங்கிறது. ஸோ நியூட்டன்ஸ்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கொடுத்துருக்க டெஃபினிஷன் வந்து நியூட்டன்ஸ் உடைய 3 லாஸ்லயுமே இல்லை. ஓகேவா? ஸோ செகண்ட் ஒன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? போய்ஸ் லா அப்படின்றது கொடுத்துருக்காங்களா? ஓகேவா? ஸோ இதை வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா V is proportional to 1/P at constant temperature. ஓகேவா? சோ டெம்பரேச்சர் வந்து
கான்ஸ்டன்டா இருக்கும்போது கேஸுடைய வால்யூம் இருக்கு இல்லையா, அது வந்து அதனுடைய ப்ரெஷருக்கு எப்பவுமே எப்படி இருக்குமா, இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலா இருக்கும். V அப்படிங்கிறது என்ன, வால்யூம். ஓகேவா, அண்ட் P அப்படிங்கிறது என்ன, ப்ரெஷர். ஸோ பாய்ஸ் லா அப்படிங்கிறது அட் கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர்ல கேஸுடைய வால்யூம் அப்படிங்கிறது வந்து அதனுடைய ப்ரெஷருக்கு. ஓகேவா, ஸோ ப்ரொபோர்ஷனலா இருக்கும் அப்படிங்கிறது தான், இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனலா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து மென்ஷன் பண்றாங்க. நெக்ஸ்ட் வந்து சார்ல்ஸ் லா அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து கேஸுடைய வால்யூம் இருக்கு இல்லையா, இட் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு டெம்பரேச்சர் அட் கான்ஸ்டன்ட் ப்ரெஷர். ஓகேவா, சோ ப்ரெஷர் வந்து கான்ஸ்டன்டா இருக்கும்போது கேஸ் உடைய வால்யூம் அப்படின்றது வந்து எப்படி இருக்குமா, இட் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு டெம்பரேச்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ சார்ல்ஸ் லா அப்படின்றது கான்ஸ்டன்ட் ப்ரெஷர்ல வால்யூம் அப்படிங்கிறது டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு டெம்பரேச்சரா இருக்கும். அண்ட் போய்ஸ் லால அட் கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர்ல வால்யூம் அப்படிங்கிறது வந்து ப்ரெஷருக்கு இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனலா வந்து இருக்கும். ஓகேவா, சோ அப்ப இது ரெண்டுமே கிடையாது. நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க, கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர்ல அமௌண்ட் ஆஃப் அ டிசால்வ் கேஸ் இன் அ லிக்விட். சோ லிக்விட்ல இருக்கிற அந்த லிக்விட வந்து ஹீட் பண்ணும்போது டிசால்வ் ஆகிற அந்த கேஸ் இருக்கு இல்லையா, which is proportional to the partial pressure of the gas அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, சோ partial ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து எதுக்கு வந்து ப்ரொபோர்ஷனலா இருக்குமா, லிக்விட்ல இருந்து டிசால்வ் ஆனதுக்கு வந்து ப்ரொபோர்ஷனலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து எந்த லா அப்படின்னா ஆப்ஷன் 1 ஹென்றி லா அப்படிங்கிறது. Next one, which of the following tribes belongs to Nilgiri mountains? So Nilgiri mountains ல இருக்கிற tribes உடைய நேம் எது அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் 1 வந்து அங்கமீஸ், ஆப்ஷன் 2 டோடாஸ், ஆப்ஷன் 3 ஜாரவாஸ் அண்ட் ஆப்ஷன் 4 ஓங்கிஸ். ஓகேவா, ஸோ ஆப்ஷன் 1 அங்கமீஸ் இருக்கு இல்லையா, இவங்க வந்து எந்த ஸ்டேட்டஸ் இந்த ட்ரைப் அப்படின்னா நாகாலாந்து ஸ்டேட்டஸ் இந்த ட்ரைப்ஸ். ஓகேவா, ஜாரவாஸ் அண்ட் ஓங்கிஸ் இருக்காங்க இல்லையா. ஓகேவா, ஸோ இது ரெண்டுமே வந்து அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ல இருக்கிற ஒன் ஆஃப் தி tribes. So நமக்கு வந்து நீல்கிரி மவுண்டன்ஸ்ல இருக்கிற tribes உடைய நேம் கேட்டிருக்காங்க. So ஆப்ஷன் 2 டோடாஸ் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், who was recently appointed as India's permanent representative to the United Nations in New York? ஓகேவா, so யுனைடெட் நேஷன்ஸ் உடைய பெர்மனன்ட் ரெப்ரசன்டேட்டிவா ரீசெண்டா யாரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 TS திருமூர்த்தி, ஆப்ஷன் 2 நிருப்பம் சென், ஆப்ஷன் 3 சையத் அக்பருத்தீன், ஆப்ஷன் 4 ருச்சிரா கம்போஜ். ஓகேவா, சோ TS திருமூர்த்தி தான் ப்ரீவியஸா யுனைடெட் நேஷன்ஸ் உடைய பெர்மனன்ட் ரெப்ரசன்டேட்டிவா இருந்தாரு. சோ அவரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த பிளேஸ்ல யாரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, ருச்சிரா கம்போஜ் அப்படின்ற பர்சன் தான் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. Next one, autobiography of unknown Indian was written by. ஓகேவா, so autobiography of unknown Indian, autobiography அப்படின்றது அவங்கள பத்தி அவங்களுடைய லைஃப் ஸ்டோரியை வந்து எழுதிக்கிறது. ஓகேவா, so autobiography of an unknown Indian அப்படின்ற புக்கை வந்து எழுதினது யாரு அப்படின்னா நீரஜ் சி சௌத்ரி அப்படின்ற பர்சன். so 1951ல இந்த புக்கை வந்து எழுதியிருக்காரு. ஓகேவா, next one, the contents of dash are lost when the computer turns off. so computer வந்து turn ஆஃப் ஆகும்போது, ஓகேவா, ஸோ கம்ப்யூட்டர் ஆஃப் ஆகும்போது எந்த கண்டென்ட் வந்து லாஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 ஸ்டோரேஜ், ஆப்ஷன் 2 இன்புட், ஆப்ஷன் 3 அவுட்புட் அண்ட் ஆப்ஷன் 4 மெமரி. ஓகேவா, ஸோ எதுல இருக்கிற கண்டென்ட்ஸ் வந்து லாஸ்ட் ஆகும் அப்படின்னா மெமரியில இருக்கிறது தான் வந்து லாஸ்ட் ஆயிடும். ஓகேவா, ஸோ கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணும்போது அதனுடைய மெமரியில இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே வந்து லாஸ்ட் ஆயிடும். ஆப்ஷன் 4 அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா, okay guys, this is the next set of general awareness kind of questions. We will meet in next class. Thank you.